மாடிப்படி ஏறும்போதோ இறங்கும் போதோ இல்லை இந்தியன் டாய்லெட்ல ஸ்குவாட் பண்ணும்போதோ போன் ஃப்ரிக்ஷன் ஆகிற கிராக்கிங் சவுண்ட் கேட்குதா? இது ஓஏ நீயா இருக்கலாம். இதுக்கான சிம்பிளான ஒரு 5 எக்ஸசைஸ் சொல்லி தரேன், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்னன்னா, பில்லோவை மடிச்சு முட்டிக்கு அடியில் வச்சிருங்க. வச்சுட்டு பிரஸ் பண்ணுங்க. நல்லா பிரஸ் பண்ணோன்னே உங்க குதிகால் மேலே வரும். 10 கவுண்ட் பண்ணிட்டு ரிலாக்ஸ். ஸோ இந்த மாதிரி 10 into 3 டைம்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. செகண்ட் எக்ஸசைஸ் என்னன்னா, உங்க காலை 1 feet அளவு மேலே தூக்கிட்டு அப்படியே 1 to 10 கவுண்ட்ஸ் மேலே ஹோல்ட் பண்ணுங்க. 10 கவுண்ட்ஸ் முடிஞ்சதும் காலை பொறுமையா கீழே இறக்குங்க. ஸோ இந்த மாதிரி 10 into 3 டைம்ஸ் பண்ணுங்க. தேர்ட் எக்ஸசைஸ், உங்க காலை லேசா லிஃப்ட் பண்ணி இன் அண்ட் அவுட். இந்த மாதிரி 10 into 3 டைம்ஸ் பண்ணுங்க. ஃபோர்த் எக்ஸசைஸ், உங்க காலை வலி இல்லாத அளவுக்கு உங்களால் எவ்வளோ தூரம் கொண்டு போக முடியுதோ பொறுமையா மடக்கி நீட்டுங்க. இந்த மாதிரி 10 into 3 டைம்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. ஃபிஃப்த் எக்ஸசைஸ், இந்த மாதிரி ஹை சிட்டிங்கில் உட்காந்துட்டு உங்க காலை வந்து மேலே லிஃப்ட் பண்ணுங்க. லிஃப்ட் பண்ணிட்டு 1 to 10 கவுண்ட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணணும். 10 கவுண்ட்ஸ் முடிஞ்சதும் ரிலாக்ஸ். ஸோ இதையும் 10 into 3 டைம்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன இந்த 5 எக்ஸசைஸை டெய்லி நீங்கள் 2 டைம்ஸ் ஃபாலோ பண்ணாலே போதும்.